அவருடைய ரூபத்தை பார்த்த உடனே எல்லாரும் மெய் சிலிர்த்து போறாங்க. ஆமா, இன்னைக்கு வரைக்கும் அப்படி ஒரு ரூபத்தை வேற எங்கேயுமே நம்மளால பார்க்க முடியாது. அது மட்டும் இல்லைங்க, நல்ல பெரிய மீசை, ஜடாமுடியோட அமர்ந்து இருக்கக்கூடிய அந்த அழகான திருக்கோலத்தை பார்த்த உடனே எல்லாரும் மெய் மறந்து போனாங்க. சரி, இந்த சாமியை கும்பிட்டா என்ன பலன் கிடைக்கும்? எல்லாமே கிடைக்கும். பெண்ணங்கோடி ஊருக்குள்ள கோயில் கொண்ட மன்னவர என்ன சொல்லி பாட்டு படிப்பேன், சாமியோட எல்லையில்லா சக்தி உரைப்பேன். பெண்ணங்கோடி ஊருக்குள்ள கோயில் கொண்ட மன்னவர என்ன சொல்லி பாட்டு படிப்பேன், சாமியோட எல்லையில்லா சக்தி உரைப்பேன். இது கட்டு கதையும் இல்ல, கண்ணை மறைக்கவில்லை, நம்பி வந்தவருக்கு வாழ்வில் குறையும் இல்ல. ஊராளும் மன்னவர் உலகாளும் மன்னவர் முனியப்ப சாமி தானுங்கோ, நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கோ. ஊராளும் மன்னவர் உலகாளும் மன்னவர் முனியப்ப சாமி தானுங்கோ, நான் சொல்லும் வார்த்தைகளை கேட்டுக்கொள்ளுங்கோ. ஆமா, விவரமா சொல்லிவிட்டேன்.